பார்பி அன்பாக்சிங். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாங்க இப்ப வந்து பிரிச்சுக்கலாம். பாருங்க பார்பி ரொம்ப அழகா இருக்காங்க. இது வந்து அங்க பார்பி கூடவே நான் ஒரு லாலிபாப் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க லாலிபாப். ரொம்ப பியூட்டிஃபுல்லா வந்து ப்ளூ கலர், லிப்ஸ் வந்து ரெட் கலர். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. பை ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.